ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் ப்ராப்ளம். எக்ஸாம்பிள் 1.9 பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ எப்போயுமே செஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சொல்கிறது தான், நெவர் ஸ்டாப் லேர்னிங் பிகாஸ் லைஃப் இஸ் நெவர் ஸ்டாப் டீச்சிங். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கேன் கொஸ்டின். இந்த எக்ஸ் அப்படின்ற இந்த ப்ராடக்டோட எரர், பர்சன்டேஜ் எரர் என்னன்றது தான் கேள்வியாக இருக்குது. அவங்க x = a² b/3 c √d. ஓகே, இதுதான் எக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பர்சன்டேஜ் எரர் தான் கேட்குறாங்க. கால்குலேட் த பர்சன்டேஜ் எரர் ஆஃப் எக்ஸ். அதே மாதிரி இந்த பவரோட வேல்யூ நமக்கு கொடுத்துட்டாங்க. 4%, 2%, 3, 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. 3%, 1% அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு இல்லையா? ஸோ இதோட சொல்யூஷன் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இதை சால்வ் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா, எனக்கு பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லும்போது இது நான் எக்ஸ்னே வச்சுக்கிறேன். ஓகே, இது இல்லைன்னா இது எப்படி எழுதலாம் அப்படின்னா, ΔX/x × 100ன்னு எழுதலாம். ஓகே, அதே மாதிரி எல்லாத்தையும் எழுதணும். ஸோ இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச வேல்யூ, அதாவது ஏவோட வேல்யூ என்ன அப்படின்னா 4% இல்லை. ஸோ அப்போ 4 இன்ட்டு அதோட பவர் என்னவோ அதை மல்டிப்ளை பண்ணிட்டோன்னா அதுதான் பர்சன்டேஜ். முடிஞ்சதா? ப்ளஸ் எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணணும். ஓகே, அப்போ தான் டோட்டல் எவ்வளோன்னு தெரியும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பி என்ன அப்படின்னா 2% ஆஃப் 3. அப்போது 2 × 3 கரெக்டாக? பர்சன்டேஜை ரெண்டுத்துக்குமே போடணும். 4% × 3%, 2% × 3% கரெக்டு தானே? நெக்ஸ்ட்டு 3 × 1% ப்ளஸ் 3 × 1%, 3% × 1% ப்ளஸ் √d. இந்த இடத்துல டியோட பவர் எதுவுமே இல்லை. ஸோ அப்போ டி, இந்த ரூட்டை தனியாக எழுதணும் அப்படின்னா எப்படி எழுதலாம்? d பவர் 1/2ன்னு எழுதலாம். அப்போ டியோட வேல்யூ என்ன எழுதிருக்காங்க? 1% × 1/2%. ஓகே, கிளியர். ஸோ அப்போ ஆன்சர் 4 × 2 வந்து 8%, ப்ளஸ் 2 × 3 6%, ப்ளஸ் 3 × 1 3%, 1 × 1/2 1/2 தான். ஸோ அப்போ அந்த 1/2 நம்ம எப்படி எழுதலாம்? 0.5ன்னு எழுதலாம். 0.5%. கிளியர்? புரியும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு 8, 16, 14, 17, 0.5னா அப்போது 17.5% எனக்கு. இது எல்லாத்தையும் நான் என்ன சொல்லிட்டேன்? எக்ஸ்ன்னு சொல்லியாச்சு. அப்போ X%, எனக்கு எக்ஸோட பர்சன்டேஜ் எவ்வளோ? 17.5. இவ்வளோ தான் இதோட ஆன்சர். இதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் எழுதணும். எப்படி அப்படின்னா, இப்போ ΔA இருக்குன்னா ΔA/A × 100 இன்ட்டு அந்த பவர். ஓகே, இதே மாதிரி எல்லாத்துக்கும் எழுதணும். இந்த இடத்துல நம்ம எப்படி பார்த்தாலுமே இந்த டேர்மை ஃபுல்லாத்தையும் நம்ம இதுவாக தான் எடுத்துப்போம், 4ஆ. அதாவது அந்த பர்சன்டேஜ் எரர் என்னன்றதை நான் அவங்களே கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ அதை அப்படியே எடுத்து எழுதிட வேண்டி தான் முடிஞ்சு. அதனால தான் நான் டேரெக்டாக எழுதினேன். ஸோ இவ்வளோ தான் இந்த சம்மு. ஸோ தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல்.